ஹலோ கைஸ், பிஸ்னஸ் டெஸ்டின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூர் ராதாகிருஷ்ணன் ஏரியாவில் இருக்கக்கூடிய அப்ளைன்ஸ் டாக்டர் அப்படிங்கிற ஷோரூமில் வந்து ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின் அண்டு ஃப்ரீசர் எல்லாமே இருந்துட்டு ரெடி பண்ணி தராங்க. அதோடைய வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், என் பேர் சூர்யா. நம்ம இப்போ எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ளைன்ஸ் டாக்டரில் இருக்கோம். நம்ம ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூர் சத்தியமூர்த்தி நகரில் இருக்குது. சார் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஃப்ரிட்ஜு, டீப் ஃப்ரீசர் எல்லாமே இருக்குது. எல்லாமே செகண்ட் ஹேண்டு பீஸ் தான், அதாவது லைட் யூசேஜ் சார். நம்ம ஷாப்பில் இருக்கிறது எல்லாமே கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஷாப்பை வந்து பார்க்கலாம் சார். எல்லாேருக்கும் தேவையான அளவுக்கு நல்லா நம்ம வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு கஸ்டமர் வந்து செக் பண்ணிவிட்டு கூலிங் ஓகே அப்படின்னா தான் அவங்க டெலிவரி பண்ணுவோம். நம்மக்கிட்ட வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோம் டெலிவரி அவைலபிள் சார். யாராக இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் சார். சார் நம்ம இப்போ என்ன ஃப்ரிட்ஜு பிராண்டு பார்க்க போகிறோன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜு சார். அதாவது ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்கு, இன்வெர்ட்ரு மாடலு, 195 லிட்டர் கெப்பாசிட்டி சார். இது உங்களுக்கு சிங்கிள் டோரு நல்லா ஒரு ஓவர் கூலிங் அப்படி இருக்கிற மாதிரினா இந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் செலக்ட் பண்ணலாம் சார். இது வந்து இன்வெர்ட் மாடல்ன்றதால கரண்ட் வந்து சேவ் ஆகும் சார். அதாவது எலக்ட்ரிக் பில் ரொம்ப சேவ் ஆகும் சார். உங்களுக்கு புதுசு வந்து 15,000 வரும். நம்மக்கிட்ட வந்து இது 5,000 தான் சார். சார் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஃப்ரிட்ஜ் வந்து எல்ஜி சார். இது 5 ஸ்டார் ரேட்டிங்கு, இது 150 லிட்டர் கெப்பாசிட்டி சார். இது 4,000 வரும். இது சார் நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது கோத்ரேஜ். இது 5 ஸ்டார் ரேட்டிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 250 யூனிட் எலக்ட்ரிக் பில் தான் வரும் சார். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கரண்ட் கம்மியாக சேவ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜை சூஸ் பண்ணலாம் சார். சின்னதாக இருக்கணும், கரண்ட் சேவ் ஆகணும்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம் சார். சார் நம்மக்கிட்ட 5,000 ஃப்ரிட்ஜு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஃப்ரிட்ஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் வரும் சார். அதாவது இது வந்து 450 லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜு சார். இது சாம்சங் 5 ஸ்டார் ரேட்டிங்கு. இதெல்லாம் லைட் யூசேஜ் சார். நல்லா ஃப்ரெஷ், எல்லாமே ஃப்ரெஷ் தான் சார். வந்து கஸ்டமர் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் சார். சாம்சங் ஃப்ரிட்ஜு 375 லிட்டரு கெப்பாசிட்டி, 3 ஸ்டார் ரேட்டிங்கு, டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மாடல் சார். இது நல்ல கண்டிஷன் சார். இதில் சார் இது எல்ஜி ஃப்ரிட்ஜு 5 ஸ்டார் ரேட்டிங்கு. இதனுடைய லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 380 லிட்டர் வரும் சார். இதில் மற்ற ஃப்ரிட்ஜுக்கும் இதுக்கும் என்ன வேரியேஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாட்டர் டிஸ்பென்சன் சார். அதாவது நம்ம ஆர்ஓ சிஸ்டம் இதுலேயே இருக்கும் சார். சார் இது டிஸ்பிளே மாடல். இது வந்து சில்டு லாக்கு, ஃபாஸ்ட் ஃப்ரீசிங் இருக்கும். அதாவது மற்ற ஃப்ரிட்ஜை வச்சா 1 ஹவர் ஆனால் இல்லை 10 மினிட்ஸ்லேயே ஃப்ரீசர் ஆகிடும் சார். அந்தளவுக்கு இது கெப்பாசிட்டி அந்த ஃப்ரிட்ஜு. இது புதுசு பார்த்திங்கன்னா 68,000 வரும். நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா வெறும் 15,000 சார். சார் நம்ம நெக்ஸ்ட் வந்து வாஷிங் மிஷின் பண்ணுறோம் சார். வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா ஆல் பிராண்டட், எல்லா வாஷிங் மிஷினும் எல்லா பிராண்டடும் இருக்குது சார். சார் நம்மக்கிட்ட எல்லா பிராண்டட் வாஷிங் மிஷினும் இருக்குது. டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு பிராண்டு பார்த்திங்கன்னா கோத்ரேஜ், எல்ஜி, வேல்ஃபுல்லு, ஐஎஃப்பி ஆல் பிராண்டட் வாஷிங் மிஷின் இருக்குது சார். கஸ்டமருக்கு எந்த பிராண்ட் வேணுமோ எடுத்துக்கலாம். அதாவது ஆட்டோமேட்டிக் இருக்குது, செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது. 5,000 வாஷிங் மிஷின்லாம் ஸ்டார்ட் ஆகுது சார். ஆல் பிராண்டட் இருக்குது. சார் நம்மக்கிட்ட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு வாங்குறவங்களுக்கு வந்து 6 மந்த்ஸ் சர்வீஸ் வாரண்ட்டி இருக்குது சார். நம்ம வந்து இங்கே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம் சார். அதாவது வர முடியாதவங்களுக்கு நம்ம வீடியோ கால் மூலிமா கூட செக் பண்ணி காமிக்கிறோம் சார். சார் இது வந்து ஃப்ரண்ட் லோடு சார். இதுவும் 5,000 ஸ்டார்ட் ஆகுது சார். நம்மகிட்ட எல்லா பிராண்டும் இருக்குது சார். சார் நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் தவிர ஃப்ரீசரும் இருக்குது. அதாவது ஃப்ரீசர் வந்து எதுக்குன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் சார். இப்போ கடை வச்சுருக்கவங்களுக்கு ஃப்ரிட்ஜு பத்தாமல் இருக்கலாம். அதாவது லோ பட்ஜெட்டில் ஃப்ரீசர் வாங்கணும் நம்ம ஷாப் வரலாம் சார். அதாவது 6 மந்த்ஸ் சர்வீஸ் வாரண்ட்டி இருக்குது சார். நம்ம ஷாப் பொறுத்தவரையிலும் எந்த பொருள் எடுத்தாலும் எல்லாமே செக் பண்ணி தான் சார் கொடுப்போம். அதே போல் சார் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக, நம்ம ஷாப்பில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம் சார். எங்கேருந்து வேணாலும் கால் பண்ணி அவங்க அமௌண்ட் அனுப்பிச்சு நம்ம அவங்க அட்ரஸுக்கு நம்ம கொரியர் பண்ணிடலாம் சார். சார் நம்மக்கிட்ட ஏசியும் இருக்குது சார். 1 டன் இருக்குது, 1.5 டன் இருக்குது. 1 டன் வந்து 7,000 வரும், 1.5 டன் வந்து 10,000 வரும் சார். அது மட்டும் இல்லாமல் 2 டன் வேணும்னு சொன்னாங்கன்னா நம்ம கஸ்டமர் அரேஞ்ச் பண்ணி தரலாம் சார். அந்த வசதி இருக்குது. அதே போல் ஏசி மட்டும் அவங்களே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கணும் சார். நம்ம வேணால் இன்ஸ்டாலேஷன் ஆஃபீஸ்லேருந்து போய் பண்ணாங்கன்னா அது தனியாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி சார். நாங்கள் எல்லா பொருளும் பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும் எதனா எங்கள் ஆஃபீஸ் நம்பர் கால் பண்ணுங்கள். அங்கே எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ங்க வந்து அதை க்யூர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்மியான விலையில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி அண்டு ஃப்ரீசர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் அண்ட் நம்பரும் கொடுக்குறேன்.
இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அசோக்குமார். பாய் பாய். சி யூ. எல்லோரும் இருந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை டொங்கின்னு அமைக்கிருங்க. பாய் பாய்.